Hello everyone, welcome back to my channel ZiyaTalk. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அது என்னன்னு கேக்குறீங்களா? பிரியாணி தான். ஆனால் இது வந்து ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு சிக்கன் தம் பிரியாணி எப்படின்றது பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்றது பார்ப்போம். இந்த பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி சைடிஷ்ஷு கத்திரிக்காயோட கிரேவிக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். 1/2 கிலோ கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு தண்ணியில் ஊற வச்சுருங்க கத்திரிக்காவை, அப்போ தான் கருப்பாகாமல் இருக்கும். வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு 1/2 கிலோ தக்காளி, மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூள், புளி ஊற வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்க கருவேப்பிலை, கடுகு, மிளகு, அவ்வளோதாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதான் நான் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நிறையவே விட்டுக்கோங்க. ஒரு 5 ஸ்பூன் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு, மிளகு ரெண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டுமே பொரிஞ்சோடனே ஆனியன், சின்ன சைஸ் ஆனியன் எடுத்து போட்டாலே போதும். இதுக்கு நிறைய ஆனியன் வந்து தேவைப்படாது. சின்ன சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை ஆக விட்டுடுங்க. அது ஃப்ரை ஆகட்டும். அது ஃப்ரை ஆகிற வரைக்கும் இதுக்கு வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஒரு 50 கிராம்ஸ் வேர்க்கடலை இருக்குது இல்லையா, நிலக்கடலை, அப்புறம் அந்த கருப்பு எள்ளு, அது ஒரு 50 கிராம். 50 கிராம்ஸ் வேர்க்கடலை, 50 கிராம் வந்து இந்த கருப்பு எள்ளு ரெண்டுமே வந்து பவுடர் பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஆனியன் நல்லா டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த பிரிஞ்சாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 கிலோ கத்திரிக்காவை எடுத்து இந்த மாதிரி உப்பு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா இந்த கலர் மாறாமல் இருக்கும். நீங்கள் சாதாரண தண்ணியில் போட்டிங்கன்னா பிரிஞ்சால் எல்லாமே கருப்பாயிடும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து 1/2 kg தக்காளி வந்து கொஞ்சம் நிறைய போடுறது தான் அது டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா கிரேவியாக நிறைய வரும். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துடும். இந்த டொமேட்டோ சாஸ் இருக்கு இல்லையா, டொமேட்டோட ஜூஸ்லேயே வந்து கத்திரிக்காய் வந்து அதிலே நல்லா வெந்துடும். அப்படியே சிம்மில் மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தா பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு. கத்திரிக்காவை நல்லா வெந்துருச்சு. வெங்காயம், தக்காளியும் எல்லாமே நல்லா வெந்து இந்த ஸ்டேஜில் ஒரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள். இது வெறும் மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர், அது ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் அதையே ஒரு 10 மினிட்ஸ் அப்படி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு சொல்லி பார்த்துட்டு புளியை வந்து ஆட் பண்ணுங்கள். ஏன்னா கத்திரிக்காய் வேகலைன்னா அது போட்டிங்கன்னா அப்புறம் வேகிறதுக்கு லேட் ஆகிடும். ஸோ வந்து வெந்ததுக்கப்புறமா பாருங்கள் ஒரு 15 மினிட்ஸ் இந்த மாதிரி மூடி வச்சு ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வேர்க்கடலையும் எள்ளும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டு நல்லா ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறைன்னு அரைச்சிட்டு அது மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கலரி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் விட்டுடுங்க. ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஆக்சுவலி நான் வந்து ஒரு பவுடர் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். சில்லி பவுடர் ஆட் பண்ணும்போதே நம்ம வந்து வெந்தயமோ ஜீரகமோ வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லா காரக்குழம்பு எல்லாத்துக்குமே அது யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ ஆட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து செய்யும்போது இந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணுறீங்க இல்லையா, சில்லி பவுடர், அந்த டைம்லேயே இது ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல நறுமணத்தோடு ரொம்ப சுவையாக இருக்கும் இது. நீங்கள் இந்த பவுடர் வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம இப்போ பிரியாணிக்கு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றது பார்த்துருவோம். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சம அளவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பொடியை நறுக்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 1 kg சிக்கன் எடுத்துகிட்டு இது வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு 3 hours ஊற வச்சா போதும். அது மேரினேட் பண்ணுறதுக்காக ஊற வைக்கிறதுக்காக சால்ட்டு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், மிளகாத்தூள்
வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, சில்லி பவுடர், ரெட் சில்லி பவுடர், அதை ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு 2 ஸ்பூனு. இப்போவே நீங்கள் எவ்வளோ வேணும் அவ்வளோ காரம் போட்டுக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ண முடியாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, கொஞ்சம் கரம் மசாலா பவுடரு, ஹோல் கரம் மசாலா வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன் பவுடர், அந்த பவுடர் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறமா இது வந்து தயிர், ஒரு 50 கிராம் தயிர் அளவுக்கு நல்லா போட்டுட்டு எல்லாமே நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே ஊறுற மாதிரி நல்லா மசாலாவை நல்லா பெரட்டி நல்லா ஊற வச்சுருங்க. நீங்கள் பிரியாணி வந்து எந்த பாத்திரத்தில் யூஸ் பண்ணுறீங்களோ செய்கிறதுக்கு, அந்த பாத்திரத்துலேயே நீங்கள் டைரெக்டாக மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு 3 ஹவர்ஸ் மேக்ஸிமம் அப்படியே விட்டுடுங்க. ஓகேவா? அது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம அது வரைக்கும் நம்ம வந்து எங்கள் ஆனியன் வந்து மெலிசாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் தான் நீங்கள் கட் பண்ணணும் ஆனியனு. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ப்ரௌனாக ஃப்ரை ஆகும். நல்ல டீப் ஃப்ரை ஆகிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஆனியனு நல்ல சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு. அப்புறம் பச்சை மிளகாவும் நடுவில் ஒரு கோடு போட்டு அப்படியே கட் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் 6 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். பாருங்கள் இவ்வளோ அழகாக கட் பண்ணி எப்படி இருக்குது வெங்காயம். இப்போ வந்து கொதிக்க வச்சிடலாம். 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தண்ணி அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அதில் கரம் மசாலா வந்து இந்த பட்டை லவங்கம் ஏலக்காயெல்லாம் போட்டுட்டு 1 ஸ்பூன் ஆயில் வீட்டுக்கு, அப்புறமா சால்ட்டு எல்லாமே போட்டுட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம அந்த ஆனியன் இருக்கு இல்லையா, அது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் 4-5 ஸ்பூன் வரைக்கும் நிறையவே ஆயில் விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா ஆனியனும் ஃப்ரை ஆகணும். நம்ம ஃபுல் பிரியாணிக்கும் அதுதான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நான் ஆயில் போட்டுறது ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம இந்த அரிசி இதில் போட்டுடலாம். நல்லா இது ஹாஃப் பாயில் குக் ஆகிற வரைக்கும் அப்படியே மூடி வச்சிடலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ஸ்பீடாக ஃப்ரை ஆகிடும். ஆயில் கொஞ்சம் தாராளமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்துட்டு. ஏன்னா நம்ம இந்த ஃபுல் ஆயில் தான் வந்து ஃபுல் பிரியாணிக்கே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கடைசியாக நீங்கள் பார்க்குறப்போ நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நமக்கு ஸ்பீடாகவும் ஆயில் இருக்கிறதுனால நமக்கு ஸ்பீடாகவும் அது ஃப்ரை ஆகிடும். இங்கே பாருங்கள், ரைஸு எவ்வளோ அழகாக வெந்துட்டுருக்கு. ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் நான் வடித்து வச்சுட்டேன் சாதத்தை. பாஸ்மதி ரைஸில் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. இந்த ஆனியனும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா டீப் ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுவும் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு குட்டி பேன் வச்சுட்டு இதில் வந்து 1 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, கேஷ்யூ நட்ஸு, அப்புறம் இந்த கருப்பு திராட்சை ரெண்டுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இப்போது இது 3 ஹவர்ஸ் கழிச்சிட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ மெத்தட் எப்படி ஃப்ரை பண்ண போகிறோம்னு பார்த்துக்கலாம். எப்படி வந்து ஸ்டீம் பண்ண போகிறோன்றது சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆயில் வெங்காயம் வதக்கும் போது இருக்கலாம் ஆயில், அது 1 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அப்புறமா இந்த லெமன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ லேயராக தான் நம்ம ஒன்றா ஆட் பண்ண போகிறோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ ஃபஸ்ட்டு லேயர் வந்து நம்ம ஒரு ரைஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஹாஃப் பாயிலாக வடித்து வச்சுருக்கோம் இல்லையா சாப்பாடு, அந்த ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு லேயர் ஃபுல்லாக போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண ஆனியனு அதுவும் நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த ஆயில் 1 ஸ்பூன் அப்படியே விட்டுட்டு அப்புறமா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள். இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான பிரியாணியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம ஒரு லேயராக ஒரு ரைஸாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு லேயராக இதே மாதிரி ஃபார்மில் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், செகண்ட் லேயர்லேயே இதே மாதிரி ஆனியன் போட்டுட்டு பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இப்படியும் அதே பேலன்ஸ் இருக்கிற ரைஸ் எல்லாமே போட்டுட்டு அதே மெத்தட் தான். அந்த ஆனியன் போடும்போதெல்லாம் கொஞ்சம் எண்ணெயும் அப்படியே விட்டுடுங்க அதுலேயே. அப்புறம் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது அந்த ஆனியனு, அந்த ஆயிலு எல்லாமே ஒரு தடவை போட்டுட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுட்டு அந்த நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கேஷ்யூவும் அந்த கருப்பு திராட்சை ரெண்டுமே, முந்திரியும் திராட்சை ரெண்டுமே அப்படியே அங்கங்கே ஒன்று வச்சுருங்க. அவ்வளோதாங்க. வாவ்,
செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதில் வந்து சிக்கன் வந்து நம்ம ராவாக யூஸ் பண்ணியிருக்கிறதுனால, ரா சிக்கன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அடியில் வந்து நல்லா இந்த ஸ்டீம் ஆகும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பிரியாணியோட நீங்கள் சிக்கன் பீஸு சாப்பிடும்போது, நீங்கள் நார்மல் பிரியாணியில் நீங்கள் தனியாக சிக்கன் 65 செஞ்சு சாப்பிட்றதோட இந்த பிரியாணியில் நீங்கள் இந்த சிக்கன் சாப்பிடும்போது அந்த சிக்கனில் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு டீப் ஃப்ரை ஆகிட்டு நல்லா அதில் மசாலாலாம் இறங்கி இருக்கும். ரொம்ப டேஸ்டி சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடி 3 சைடு வந்து மார்க் பண்ணிக்கணும். அந்த பாத்திரத்துலேயும் மார்க் பண்ணிடணும், மேலே தட்டுலேயும் இந்த மாதிரி 3 சைடு மார்க் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு டேரெக்டாக அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம எந்த சைடு நிற்கிறோமோ அந்த சைடு இந்த பாயிண்ட் வர மாதிரி இந்த ஒரு பாயிண்ட்டும் அப்படியே திருப்பி ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் வந்து 5 மினிட்ஸ் வந்து அப்படியே டேர்ன் பண்ணி விடுங்க ஹை ஃப்ளேமில். ஓகேவா? அந்த டேர்ன் பண்ணி விடும்போது அந்த சிக்கன் வந்து நம்ம வந்து நிறைய நல்லா வந்து குக் பண்ணுறதுக்கு தான் டைம் கொடுக்குறோம். ஜஸ்ட் 15 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து தம்முக்கு வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு தம்முக்கு வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. இல்லை வெயிட்டாக ஒரு பாத்திரம் வச்சுடுங்க, தண்ணி ஏதாவது ஃபில் பண்ணிவிட்டு வெயிட்டான பாத்திரம் வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் பிரியாணிக்கு தம்முக்கு வைக்கிற மாதிரி தான் 40 மினிட்ஸ் கழிச்சு இந்தமாதிரி கலர்னிங்கன்னா ஒரு அருமையான ஒரு பிரியாணி உங்களுக்கு ரெடியாக இருக்குங்க. செம்ம டேஸ்டியான பிரியாணி, ஓவர் மசாலாலாம் இல்லாமல் பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தை வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பரான ஒரு பிரியாணி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்டியான இந்த பிரிஞ்சால், இந்த கத்திரிக்காய் சட்னியோட கத்திரிக்காய் கிரேவியோட இந்த பிரியாணிக்கும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா யம்மி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.